காண்கிறோம். இடியுடன் கூடிய மழைமுகிழின் உள்ளே நீர்த்துளிகள் மற்றும் பனிக்கட்டி படிகங்கள் மோதுவதன் காரணமாக நேர்மறை மற்றும் எதிர்மறை ஏற்றங்கள் உண்டாகின்றன. அதிக மோதல்கள் நிகழும்போது சார்ஜ் பிரிப்பு அதிகரிக்கிறது. மேகத்தின் மேல் பாசிட்டிவ் சார்ஜ் ஆகவும் கீழே எதிர்மறையாக சார்ஜ் ஆகவும் இருக்கும். இது மின்னல் தாக்குதலுக்கு களம் அமைக்கிறது. இந்த அயனியாக்கம் செய்யப்பட்ட பாதையில் மின் ஏற்றங்களின் விரைவான இயக்கம் ஒளியின் வெளியேற்றத்தை விளைவிக்கிறது. அதை நாம் மின்னலாக உணர்கிறோம். மின்னல் மேகத்திலிருந்து தரைக்கு அல்லது மேகத்திற்குள் வெவ்வேறு பகுதிகளுக்கு இடையில் பயணிக்க முடியும். மின்னலிலிருந்து வரும் கடுமையான வெப்பத்தால் சுற்றியுள்ள காற்று வேகமாக விரிவடைந்து சுருங்கி இடி என நாம் கேட்கும் அதிர்ச்சி அலையை உருவாக்குகிறது.